தத்ஹோதோரிதி நீதிவித் என்று சொல்லியிருக்கின்றது. அதாவது அவர் தத் ஹேது என்கப்பட்ட நியாயத்தை அறிந்தவர். அந்த நியாயம் அறிந்தவர் என்றால் தர்க்க சாஸ்திரம் தெரிந்த புத்திமான் என்றே அர்த்தம். எனவே அவர் நன்றாக யோசனை பண்ணி முடிவெடுப்பார். பிள்ளையார் விஷயத்தில் அவர் அப்படி நினைத்து என்ன முடிவு பண்ணுவார் என்றால், சகல தேவதைகளும் பிள்ளையாரை பூஜிக்கின்றன, அப்போதுதான் அவற்றால் நிர்விக்னமாக ஒரு காரியத்தை முடிக்க முடியும். பூஜிக்காத தேவதை எதுவாக இருந்தாலும் அதன் காரியம் நடக்க முடியாதபடி இவரால் விக்னம் செய்ய முடியும் என்றால் இவர் அவை எல்லாவற்றையும் விட சக்தி வாய்ந்தவராக இருக்க வேண்டும். அதனால்தான் இவர் தயவை அவை யாவும் நாடியே ஆக வேண்டியிருக்கின்றது. அவற்றின் தயவை இவர் நாடியதாக எங்கேயும் சொல்லியிருக்கவில்லை. அதனால் இவர் சர்வ சக்தர் என்று தெரிகின்றது. ஆனபடியால் அவர்கள் அளிக்கக்கூடிய பலன்களையும் சர்வ சக்தரான இவரே அளிப்பதற்கு வல்லவராக இருக்க வேண்டும். கணேச மூர்த்தங்களில் அநேகம் சொல்லி அது ஒவ்வொன்றுக்கும் வைத்திருக்கின்ற பெயர்களை பார்த்தாலே இது வாஸ்தவம்தான் என்று தெரிகின்றது. லக்ஷ்மி கணபதி, வித்யா கணபதி, விஜய கணபதி என்றெல்லாம் பெயர் இருப்பதை பார்க்கும்போது லக்ஷ்மி மாதிரி இவரே சம்பத்து அனுகிரகிப்பார், சரஸ்வதி மாதிரி கல்வியை அனுகிரகிப்பார், அம்பாள் துர்க்கை மாதிரி வெற்றியை அனுகிரகிப்பார் என்றெல்லாம் தெரிகின்றது. எந்தவிதமான பலனையும் அவர் அனுகிரகிப்பார் என்று காட்டுவதற்காக சர்வ சித்தி பிரத கணபதி என்றே ஒரு பெயரிலும் அவருக்கு மூர்த்தி இருக்கின்றது. சித்தி விநாயகர், வரசித்தி விநாயகர் என்ற பெயரில் அவருக்கு பல கோயில்கள் ஏற்பட்டிருப்பதற்கும் இதுதான் காரணம். மற்ற சுவாமிகளுக்கு சித்தி என்று இப்படி பெயரோடு சேர்ப்பதாக காணோம். இப்படி இவர் இருப்பதால் இவர் சகல தேவதைகளுக்கும் மூலமான ஏக பரம்பொருளே என்று தெளிவாகின்றது. இவ்வாறு ஏகம் பரம் தேவம் என்று பிள்ளையாரை தர்க்க சாஸ்திர அறிவாளி தெரிவித்துக் கொள்கின்றார். அப்புறம் தத் ஹேது நியாயத்தை இவருடைய வழிபாட்டில் அப்ளை பண்ணி பார்க்கின்றார். அவர் நினைக்கின்றார், ஒவ்வொரு பலனை தரும் ஒவ்வொரு தேவதையையும் அரிசி வியாபாரி, பருப்பு வியாபாரி, மிளகாய் வியாபாரி மாதிரி. ஆனால் அவர்களில் எவரும் பிள்ளையாரின் சிபாரிசு இல்லாமல் சரக்கு போட முடியாது. அதனால் முதலில் இவரை பிடித்து சிபாரிசு வாங்கிவிட்டே அவர்களிடம் போய் சரக்கு வாங்க வேண்டி இருக்கின்றது. இவரோ எவர் சிபாரிசும் இல்லாமல் தாமே அரிசி, பருப்பு, மிளகாய் முதலிய அத்தனையும் விற்கும் பலசரக்கு கடைக்காரராக இருக்கின்றார். சர்வ சித்தி பிரதர் என்பது இவர்தானே. அப்படியானால் இவர் ஒருவரை பிடித்தே நமக்கு எது வேண்டுமானாலும் வாங்கிவிடலாமே. வேறு வியாபாரியிடம், தேவதைகளிடம் எதற்காக போக வேண்டும்? ஒரு உபாயத்தால் நேராக ஒரு பலனை அடைய முடியும் போது அந்த உபாயத்தை மட்டும் கொண்டே பலனை பெற்றுவிட வேண்டியதுதானே. அதை விட்டுவிட்டு வேறே ஏதோ ஒரு உபாயத்தை எடுத்துக்கொண்டு அது பலன் தருவதற்காக முதலில் சொன்ன உபாயத்தை பிடித்து அப்புறம் இரண்டாவது உபாயத்தினால் பலன் அடைவது என்பது அசட்டுத்தனமாக சுற்றி வளைப்பதுதானே. இதர தேவதா உபாசனை பலன் தரத்தக்கதாக வேண்டும் என்ற உத்தேசத்துக்கு ஹேதுவாக நாம் உபாசிக்க வேண்டியிருக்கும் பிள்ளையார் தாமே அந்த பலனை தர முடியும் போது இவரை உபாசிப்பது மாத்திரமே போதுமே. இதர தேவதா உபாசனை எதற்கு? தத் ஹேதோரேவ தத் ஹேதுத்வே மத்தியே கிம் தேன. எப்படியும் இவரை பூஜிக்காமல் என்னவோ நாம் எந்த தெய்வ வழிபாடும் செய்ய முடியாது. முதலில் இவருக்கு சுக்லாம்பரதனம் குட்டிக் கொண்டுதான் ஆக வேண்டும். அப்படி இருக்க அப்புறம் மட்டும் இன்னொரு தேவாராதனம் எதற்கு? விக்ன நிவாரண மூர்த்தியான இவர் வழிவிடாமல் மற்ற தேவதைகள் நமக்கு அனுகிரகிப்பது இல்லை என்கின்ற போது, அதோடு கூட இவரே எந்த தேவதை செய்யக்கூடிய அருளையும் தாமே செய்வார் என்னும் போது, நாம் விரும்புகின்ற பலன் எதுவாக இருந்தாலும் சரி, அதை பெற இவரை மாத்திரம் வழிபட்டாலே போதும். தத் ஹேது நியாயம் தெரிந்தவர் இப்படி நிச்சயித்து இவரே ஏக பரம்பொருள் என்று பூஜிப்பதோடு முடித்து விடுகின்றார். தத்ஹேதோதிரி நீதிவித்து பஜதே தேவம் எம் ஏகம் பரம். ஆரம்ப பூஜை மட்டும் இவருக்கு, அப்புறம் இன்னொருத்தருக்கு விஸ்தாரமான பூஜை என்று இல்லாமல் இவருக்கே முழு பூஜையும் என்று முடித்து விடுகின்றார். எல்லா பலன்களும் அளிக்காதவராயினும் கொஞ்சம் வேறே தினுசாகவும் சொல்லலாம். அதாவது வெவ்வேறே பலன்களை தருவதற்கு வெவ்வேறு தெய்வங்கள் இருப்பது வாஸ்தவம்தான். விக்னேஸ்வரர் சர்வ சக்தர் ஆனாலும் கூட எல்லா பலன்களையும் தாமே அளிப்பது என்று வைத்துக் கொள்ளாமல் விக்னத்தை போக்குவது என்ற ஒரு பலனை மட்டுமே தாம் அளிப்பவராக இருந்து கொண்டு மற்ற தெய்வங்கள் அதற்கு என்று விதித்திருக்கின்ற பலன்களை கொடுக்கும்படியாக விட்டு விடுகின்றார் என்றும் வைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் இவருக்கு சொன்னது மற்ற தெய்வங்களில் சிலருக்கும் பொருந்துவதுதான். அதாவது
அந்த தெய்வம் ஒவ்வொன்றை குறித்தும் புராணத்திலும் ஆகம தந்திரங்களிலும் அந்த தெய்வத்தையே சர்வசக்தி வாய்ந்த ஏகம் பரம் என்று சொல்லியிருக்கின்றது. இது சத்தியம்தான். இருக்கின்ற ஒரே பரமாத்மா தான் இப்படி பல தெய்வங்களாக ஆகியிருக்கின்றது. அதுவேதான் நாம் எல்லாரும் ஆகவும் கூட ஆகியிருக்கின்றது. ஆனால் நமக்கு சர்வ சக்தி வாய்ந்த அதுதான் நாம் என்ற ஞானம் கொஞ்சம் கூட இல்லாதபடி நம்மை அதுவே மாயையால் மயக்கி இருக்கின்றது. ஆனால் அது தெய்வங்களாகி இருக்கின்ற போது அவற்றில் பிரதான தெய்வங்களுக்கு தாங்கள் பரமாத்ம வஸ்துவே என்ற ஞானம் நன்றாக இருக்கும். எல்லா தெய்வங்களையும் இப்படி சொல்ல முடியாது. அவற்றில் பூர்ண பரமாத்ம சக்தியோடு இருப்பவை, அப்படி இல்லாமல் ஓரளவு சக்தி மட்டும் உள்ளவை என்று இரண்டு பிரிவு உண்டு என்று அபிப்பிராயம் இருக்கின்றது. அந்த வித்தியாசங்கள் இங்கே வேண்டாம். ஏனென்றால் பரிபூர்ண பிரம்ம சக்தி வாய்ந்த ரத்னத்ரயம் என்று அப்பைய தீட்சிதர் காரணம் காட்டி நிலைநாட்டியுள்ள சிவன், அம்பாள், மகாவிஷ்ணு ஆகியவர்களுக்காக நாம் பூஜை பண்ணினாலும் கூட ஆரம்பத்தில் விக்னேஸ்வர பூஜை பண்ணித்தானே செய்கின்றோம். ஆக பொது வழக்கு என்னவென்றால், எந்த ஒரு தெய்வத்துக்கும் தான் பரமாத்ம வஸ்துவே என்று தெரிந்தாலும் கூட அது சர்வ சக்தியையும் காட்டாமல், அதாவது சகலவிதமான பலன்களையும் தானே வழங்காமல் தனக்கென்று குறிப்பாக விதிக்கப்பட்டுள்ள பலனை மாத்திரம்தான் தரும். ஏகமான பரமாத்மா இந்த மாதிரி பல தெய்வ ஸ்வரூபங்களை கொண்டதே, ஒவ்வொன்றும் ஒரு பலன் தர வேண்டும் என்பதற்குத்தானே. இந்த நம்முடைய சனாதன தர்மத்திலே ஜனங்கள் இப்படி ஒரு பேந்தியான், தெய்வங்களின் கூட்டம் வைத்துக்கொண்டு விதவிதமான அலங்காரம், ஆராதனா பத்ததிகள், நைவேத்தியங்கள் என்று பண்ண வேண்டும் என்று பரமேஸ்வரனுடைய பிளானில் தானே ஏற்பட்டிருக்கின்றது. லோக வியாபாரத்தில் தினுசு தினுசாக கூத்தடிக்க வேண்டும் என்று ஈஸ்வரனுக்கு இருக்கின்ற ஆசையிலேதான் இப்படி பல தேவதா ரூபங்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பலனுக்கு ஒவ்வொரு தெய்வம் என்று அவன் நம் ரிஷிகளுக்கு காட்டி அவர்கள் மூலம் ஒவ்வொன்றுக்கும் மந்திரம் தந்திரம் என்று பிரித்து ஆராதனா கிரமங்களை கொடுத்து இருப்பது. இப்படி கொடுத்திருப்பதில் விக்ன நிவாரணத்துக்கு என்று விக்னேஸ்வரரை வைத்திருக்கின்றான். அதாவது அவனே தான் அப்படியும் ஒரு ரூபம் எடுத்துக் கொண்டிருக்கின்றான். ஆகையினாலே அவர் அவரவருக்கு கொடுத்திருக்கின்ற போர்ட்போலியோ இலாக்கப்படி மாத்திரம்தான் அதிகாரம் வகிப்பார். வித்யை, சம்பத், விஜயம் முதலானவற்றை அவர் நேரே தாமாகவே தரமாட்டார். அதற்கான தெய்வம் அந்தந்த பலனை கொடுத்துவிட்டு போகட்டும் என்றே விட்டுவிடுவார் என்றும் வைத்துக் கொள்ளலாம். இப்போது தத்ஹேது நியாயம் அப்ளை ஆகுமா? ராஜாங்கத்தில் ஒரு மினிஸ்ட்ரி அமைகின்ற போது ஒருத்தர் ஃபைனான்ஸ், ஒருத்தர் மராமத்து, ஒருத்தர் போலீஸ் என்றெல்லாம் பொறுப்பு கொடுக்கின்றார்கள். எவருக்கும் எந்த இலாக்காவும் வகிக்கின்ற யோக்கியதை இருக்கலாம், அல்லது ஜனநாயக செட்டப்பிலே எதிலுமே இல்லாவிட்டாலும் எதுவானாலும் தெரிந்த மாதிரி எடுத்துக்கொண்டு ஒரு மாதிரி ஒப்பேற்றி விடலாம். எப்படியானாலும் அவருக்கு என்று ஒரு இலாக்கா இருக்கும்போது இன்னொன்றில் ஒரு மந்திரி பிரவேசித்து உத்தரவு போட முடியாது. ஒருத்தரே இன்றைக்கு ஒரு இலாக்கா மந்திரியாயிருந்து நாளைக்கு வேறு இலாக்காவுக்கு மாற்றப்படுகின்றார், அல்லது இன்று வரை 2 இலாக்காக்களுக்கு மந்திரியாக இருந்துவிட்டு நாளைக்கு ஒன்று அவரிடமிருந்து எடுபட்டு போகின்றது என்றால் நாளையில் இருந்து எந்த இலாக்கா மாத்திரம்தான் தனக்கு பொறுப்போ அதிலே தானே அவர் அதிகாரம் வகிக்க முடியும். நேற்றைக்கு நான் அந்த போர்ட்போலியோ பார்த்தேனே, அதில் இன்றைக்கு சட்டம் போடுவேன் என்று அவர் பண்ண முடியாது இல்லையோ? லோக நிர்வாகம் நடத்துகின்ற தெய்வ ராஜாங்கத்திலும் இப்படியே தேவதைகள் அவளுக்கு பொறுப்பு தந்துள்ள பலன்களை கொடுத்து அனுகிரகிப்பதும் தான் பொது வழக்கு. பொது வழக்கு என்று எப்போது சொல்கின்றேனோ அப்போதே இதற்கு அபூர்வ விலக்கும் உண்டு என்பது தொக்கி நிற்கும். ஒரு தெய்வம், அது விக்னேஸ்வரராகவும் இருக்கலாம், வேறு எந்த தெய்வமாகவும் இருக்கலாம். ஏதோ ஒரு தெய்வம் தனக்குள்ளேயும் சர்வ சக்தரான பரமாத்மாவே இருக்கின்றார் என்ற சுவானுபூதியில் இருந்து கொண்டு அனுகிரகிக்கின்ற போது குறிப்பாக ஒருவித பலனைத்தான் என்றில்லாமல் சகலவிதமான பலன்களையும் கொடுத்து விடுவது உண்டு. நீதான் என் ஒரே தெய்வம், உன்னையன்றி ஒருவரிடமும் போக மாட்டேன் என்று ஒரு பக்தர் ஒரு தெய்வத்தையே இஷ்டாமூர்த்தியாக கொண்டு சரணாகதி பண்ணிவிடும் போது அந்த தெய்வமும் பரமாத்ம பாவத்தில் உள்ளூரத் தன் வரைக்கும் இருப்பதோடு மட்டுமில்லாமல் காரியத்திலும் பரமாத்மாவாகவே சகல பலன்களையும் அனுகிரகிக்கும். அது பரமாத்ம சுவானுபூதி பெறாத குட்டி தேவதையாக அல்லது மானுஷமான சாதாரண மாதா, பிதா, குரு, பதி இப்படி ஒருவராக இருந்தால் கூட இவர்களிடம் ஒருத்தர் ஹிருதயத்தை அர்ப்பணம் பண்ணி சரணாகதி பண்ணிவிட்டால்
சாக்ஷாத் பரமாத்மாவே அந்த சரணாகதனின் பக்தியை மெச்சி அந்த குட்டி தேவதை அல்லது மனுஷ்யர் மூலம் சகல பலன்களையும் அனுகிரகித்து விடுவார். ஆனால் இப்படிப்பட்ட சரணாகதி இஷ்ட தெய்வம் என்று ஒன்றிடமே பற்று என்பதெல்லாம் அபூர்வமாகவே இருக்கப்பட்டவை. பல தெய்வங்கள் ஏன்? ஜனசமூகத்துக்கு பொதுவாக அனுபவங்களை நானாவிதமான ருச்சி பேதங்களில் நுகர்வதுதான் இயற்கை குணம். ஆகாரம் பல சுவைகளில் இருக்கணும். ஒன்றே இருந்தால் திகட்டி போகின்றது. கதை நாடகம் என்றாலும் பல ரசங்கள் இருக்கணும். பாட்டு என்றால் பல ராகங்களில் தாளங்களில் இருக்கணும். விறுவிறுப்பாகவும் வேணும், விளம்பரமாகவும் வேணும். உபாசனை என்று வரும்போது இப்படி நானா தினுசாக உள்ள வைச்சித்திரியம், விசித்திரத்தன்மை வேண்டும். முடிவிலே சமாதி யோகம் வேறே கலப்பில்லாமல் ஒரே ஒரு உணர்வாக, ஏக பேருணர்வாக என்பார்கள். அப்படி மனசின் ஆட்டமே இல்லாமல் ஆக வேண்டும் என்றாலும் அது எங்கேயோ எப்போதோ எவருக்கோதான் லபிக்கின்ற ஸ்திதி. அந்த ஸ்திதிக்கு போவதற்கே அலைவாகின்ற இந்த மனசை வைத்துக் கொண்டுதான் உபாசனையை ஆரம்பிக்கும் போது அலை அலையாக பாய்ந்தாலும் பாய்கிறதெல்லாம் நம்மை சம்சாரத்தில் மூழ்கடிக்கின்ற அலைகளாக இல்லாமல் ஏதோ ஒரு தினசில் ஏதோ ஒரு அளவில் ஈஸ்வர ஸ்மரணத்தில் நினைப்பதாக இருக்கட்டும் என்றுதான் வைச்சித்திரிய ருசி கொண்ட மனசுக்கு பிடித்த மாதிரி ஏக பரமேஸ்வரன் பல திவ்ய ரூபங்கள் எடுத்துக்கொண்டு பலவிதமான பலன்கள் தருவது.